அனைவருக்கும் வணக்கம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதமும் குறைவில்லை. கண்ணில் நல்லதோறும் கல்மழை வழங்க பெண்ணில் நல்ல பிறந்தகின்றேன். நானும் சொன்ன பெருமானம் வாக்கிக்கிறேன். ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சிறப்பான வாழ்க்கை, மனைவி மக்களுடன் கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் வாஸ்து மிக மிக முக்கியம் நமக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய வாஸ்து டிப்ஸ் செய்திகள் என்னவென்றால், இந்த வாஷ் பேஷன், அதே போல் இந்த வாஷிங் மிஷின், துவைக்கக்கூடிய கற்கள், அதை கல் அந்த எந்த இடத்துல சரியான இடத்துல எங்கே வரணும் அப்படிங்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த இடத்துல விரும்புகிறேன். அந்த வகையில் வாஷ் பேஷன் அப்படிங்கிற ஒரு இடம் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் இருந்தால் சிறப்பு என்று எக்ஸாக்ட் வடகிழக்கு பகுதியில் வச்சுருவாங்க. அதை என்னை பொறுத்தளவுக்கு அது தவறான ஒரு பழக்கம் தான் என்று சொல்லுவேன். தவறானது தான் அந்த இடத்துல நான் சொல்ல முடியும். அதில் வாஷ் பேஷனுங்கிற விஷயத்தை ஒரு சரியான இடத்துல அமைக்கணும். வாஸ்து வேண்டியதாக சரியான இடத்துல அமைக்கும் போது ஒரு நல்ல வாழ்க்கை இந்த இடத்துல வாழ முடியும். அதே போல் துவைக்கக்கூடிய கற்கள் பார்த்தீங்கன்னா அது நீர் சம்மந்தப்பட்ட விஷயம், அழுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அதே போல் இது ஒரு வெளியேற்றக்கூடிய ஒரு பொருள் ஒரு வெளியே ஒரு பொருள் நீக்கப்படுகிறது. அப்போது இது எந்த இடத்துக்குரிய விஷயங்கிறது நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்போ அந்த இடத்துல சில வீடுகளில் தென்கிழக்கு பகுதியில் துவைக்கக்கூடிய கற்களை அமைக்கலாம் என்று சொல்வார்கள். அதில் எனக்கு மாற்று கருத்து உண்டு. அது சரியான துவைக்கக்கூடிய கற்கள் வைக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் வடமேற்கு பகுதி மட்டுமே. அந்த வடமேற்கு பகுதியில் மட்டுமே நம்ம துவைக்கக்கூடிய அந்த கற்களை நம்ம அமைக்க வேண்டும். அதே போல் வாஷிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய அந்த வாஷிங் மிஷினை நம்ம வடமேற்கு பகுதியில் மட்டும் வைக்க வேண்டும். நினைத்த இடங்கள் வைப்பது மிக மிக தவறு. ஏனென்று சொன்னால் அது சுற்றும் அமைப்பில் இருக்கக்கூடிய சுற்றும் அமைப்புக்கு எந்த இடம், சுற்றாத ஒரு அமைப்புக்கு எந்த இடம், அப்போ சுற்றும் அமைப்புல அது எது மாதிரி வேலைகளை அது செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் வாஷிங் மிஷின் சரியான வைக்கக்கூடிய இடம் வடமேற்கு பகுதி மட்டுமே. அதனால் வேறு இடங்களில் வைக்க வேண்டாம் என்று இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் வேறொரு தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன்.